இந்த மிச்சாம் புயல்லையும் இந்த பிள்ளை எங்கே போகுதுன்னு நீங்கள் யோசிப்பீங்க. அப்படி போன இடம் ஸ்க்ரீனில் தெரியுற கிரேஸ் சூப்பர் மார்க்கெட். போனோடனே கெலாக்ஸ் பிராண்டில் ஓட்ஸ் எடுத்துட்டேன். பார்த்தா அது 490 போட்டிருந்தது. ஜெப்டோவில் எப்போவுமே 380 வாங்குவேன். ஆனால் அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டா 490. சரி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நியூட்டெல்லா ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் லயன் டேட்ஸ் நான் பார்த்த உடனே எனக்கு ஆட் தான் ஞாபகம் வந்துச்சு. அதையும் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாஸ்தா கிண்டுறதுக்கு கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் பிராண்ட்லேயே ஒன்று வச்சுருந்தாங்க. அது 2 அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் டேட்ஸ் ஒரு 160 ஒன்று போட்டிருந்தாங்க. அதையும் தூக்கிட்டேன் அலேக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன தேடிட்டிருக்கேன்னு யோசிப்பீங்க. நான் நட்ஸு அதெல்லாம் தேடினேன். எங்கன்னே தெரியல. பார்த்தா ஸ்டாக் வந்து வெளியில் இருக்குமான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அதையும் எடுத்துகிட்டு எனக்கு பிடிச்ச மில்க் மேடு அப்புறம் யோகட் கொஞ்சம் எடுத்துகிட்டு பில் கவுண்டருக்கு போனால் கேரி பேக் கேட்குறாங்க. ஐயோ வர அவசரத்தில் கேரி பேக் மறந்துட்டோமே.